ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வேது கிச்சன். இன்றைக்கி நம்ம கோதுமை அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதனால் நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேவையான பொருள் 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, ஒரு 3 கேரட் இந்த மாதிரி பொடியாக துருவி வச்சுருக்கேன், ஒரு 4 பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணது, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ நான் 4 பேருக்கு 2 கப் மாவு, 1/2 கிலோ மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கோதுமை மாவில் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கேரட் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் சில்லி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் இட்லி சோடா மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விடுங்க. ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கிறேன். ரொம்ப தண்ணியாக கலக்கிடாதீங்க, கொஞ்சம் நல்லா திக்காக தான் கலக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா கலந்ததும் நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இது மாதிரி உருண்டை பிடிச்சா உங்களுக்கு நல்லா உருண்டை வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நான் ஒரு சின்ன பீஸ் வாழை இலை எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு 1/2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா தடவி விடுங்க. இப்போ உங்களுக்கு தேவையான சைஸில் உருண்டை எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிணத்துல இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி சின்னதாக தான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பிடிச்ச உருண்டையை வாழை இலையில் வச்சு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. கையில் லைட்டாக எண்ணெய் தொட்டு தட்டிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் எண்ணெய் தொட்டுக்கிறேன். எண்ணெய் தொட்டி இப்போ தட்டுறேன். ரொம்ப பெருசாக தட்டிடாதீங்க, மீடியம் சைஸாக தான் இருக்கணும். ரொம்ப மெலிசாக இருந்தாலும் நம்ம எடுக்கும் போது உடஞ்சிரும். அதனால் ஓரளவு சின்ன சைஸாக திக்காக தட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதும் இப்போ வாழை இலையை அப்படியே போட்டு எடுங்க. இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் எண்ணெயை சுற்றி ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு சைடு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், இன்னொரு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கோதுமை அடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான், நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை அடை இது அப்படியே கூட சாப்பிடலாம், சைட் டிஷ் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.